ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோழி முட்டைக்குள் இருக்கும் கருவின் வளர்ச்சி தான். வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். முட்டை இப்போ நாங்கள் அடை வச்சுருக்கோம். இது முதல் நாள் எடுத்த ஃபோட்டோ. ஸோ பாருங்கள் எவ்வளோ தெளிவாக கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்க்க போகிறது 3ஆம் நாள். இது பாருங்கள், இந்த கருவோட அடர்த்தின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதோட 3ஆம் நாள் வந்து ஹார்ட் பீட்டை கேட்க ஆரம்பிச்சிடும், அந்த இரத்த நாளங்கள் வளர ஆரம்பிச்சிடும். அதோட ஒரு தொகுப்பு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது 5ஆம் நாள். 5ஆம் நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த இதய துடிப்பு தெரியும். அதோட அந்த இரத்த நாளங்கள் அதை சுற்றி பறந்துருக்கு நல்லா தெரியும். இது 8ஆவது நாள் காட்சி. ஸோ ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா டார்க்காக இருக்குது, வளர்ச்சி நல்லா. இது 12ஆம் நாள் காட்சி. இது 80% வளர்ச்சி கோழிக்கு உண்டானது எல்லாமே கிடச்சிருச்சு. இது 16ஆவது நாள் காட்சி. அந்த முட்டைக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த அசைவுகள் நம்மளுக்கு நல்லா தெரியும். இது 20ஆவது நாள் காட்சி. பாருங்கள், முட்டையில் சிறுசாக வெடிப்பு வந்திருக்கு. இந்த ஒரு முட்டை வெடிச்சிருக்கு. ஸோ ஒரே ஒரு எக்கு கிராக்காக இருக்குது. இன்றைக்கி 21ஆவது நாள். முட்டையிலேருந்து குஞ்சுகள்லாம் வெளியே வர நாள், முட்டை பொரிக்கக்கூடிய நாள். பாருங்கள், 1 by 1 குஞ்சுகள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போதைக்கு 2 குஞ்சுகள் வெளியே வந்திருக்கு. அடுத்து முட்டை எல்லாம் கிராக் ஆகிருக்கு. அடுத்து இன்றைக்கி ஈவினிங்கே நடந்த ஒரு காட்சியை பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது முதல் நாள் காமிச்சிருப்போம், அடுத்து 3ஆம் நாள் காமிச்சிருப்போம், அப்புறம் 5, 8, 12, 16, அப்புறம் 20. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் அந்த முட்டையோட வளர்ச்சி நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போதோட எப்படி இருக்குன்றதை நமக்கு தெரியும். அதுக்காண்டி முதல் நாள் கோழி உணவு அரைத்த கம்பு அரிசி போட்டிருக்கோம். அதை வந்து எடுத்துகிட்ருக்குங்க. இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன அனிமேஷன் வீடியோ.